ஹாய் ஹலோ வணக்கம். நாம இன்னைக்கு தும்மல பத்தி 3 இன்ட்ரஸ்டிங்கான விஷயங்கள பத்தி சொல்லப் போறேங்க. அது என்னன்னு வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம். நம்பர் 1 நம்ம தும்மும்போது ஏன் ஆயுஸ் 100 அப்படி இல்லன்னா காட் பிளெஸ்ன்னு சொல்றாங்க தெரியுமா? ஏன்னா நம்ம தும்மும்போது நம்மளோட உடல்ல இருக்கிற எல்லா செயல்பாடுகளும் நின்னுவிடுங்க. ஏன் நம்ம இதயம் கூட 1 மைக்ரோ செகண்ட் அளவு நின்னுதாங்க துடிக்கும். அதனால தான் நம்ம தும்மும்போது ஆயுஸ் 100 காட் பிளெஸ்ன்னு சொல்றாங்க. நம்பர் 2 நாம ஒரு தும்மல அடக்க முயற்சிக்கும்போது நம்மளுடைய தலை அல்லது கழுத்துல இருக்கிற ரத்த நாளங்கள் சிதைந்து நம்ம இறக்க கூட வாய்ப்பு இருக்கதா சொல்றாங்க. நம்பர் 3 நம்மளால ஏன் தும்மல் அடக்க முடியாது தெரியுமா? நுரையீரல்ல இருந்து வெளிப்படுற ஒரு தும்மல் சுமார் 50 கிலோமீட்டர் வேகத்துல வெளிப்படுங்க. அதாவது நமக்கு உள்ளர நுழைந்த அந்த தூசியோ, துகளோ, கிருமிகளோ எல்லாமே அந்த காற்றோட சேர்ந்து வெளியேற்றப்படுங்க. அதனால தான் நம்மளால தும்மல அடக்க முடியாது.